இப்போது ஒரு பில்டிங் டிசைன் பண்ண வச்சுங்களேன், அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நாங்கள் டிசைன் ஐடி எடுத்து வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட வந்து 2 மணி நேரம் 1 மணி நேரம் டிசைன் பண்ணுவோம் ஒன்று பில்டிங்கை பற்றி. அதுக்கப்புறத்தில் சம் ரூல்லாம் கண்டுபிடிச்சோம், செஞ்சோம், வந்தோம். இப்போ அப்படி இல்லையே, கம்ப்யூட்டர் வந்து கடற்கரை முடிஞ்சிடும். இருந்தால் கூட சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நாம் வந்து செஞ்சு தான் ஆகணும் இல்லையா? அதை மாற்ற முடியாது. அதுக்காகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, அது போஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கட்டும், அதுக்கு மேலே வந்து படிக்கிறவங்களாக இருக்கட்டும், பில்டிங் கட்டுறவங்க, கான்ட்ராக்ட்காரங்க, தெரிஞ்சவங்க, பில்டிங்கை பற்றி ஆர்வம் உள்ளவங்க எல்லாருமே இந்த பதிவை பார்க்கலாம். ஐடியல் பில்டர்ஸ் அப்படின்னு கம்பெனி ஆரம்பித்து அப்புறம் பிரிக் கம்பெனி அதில் வந்து டெவலப் பண்ணி இப்போ ஷிகார் ஷெல்டர்ஸ்னு ஒரு கம்பெனியை நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். சென்னையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பில்டிங் நான் பண்ணியிருக்கேன். அது ஆல்ட்ரேஷன் நிறைய பண்ணியிருக்கேன். நான்